காத்தடிச்சு காலையில விடிஞ்சிருக்க, சவுக்கு மர ஓடிகளெல்லாம் தேலை மேல விழுந்திருக்க, கவாத்து கத்தி எடுத்துக்கிட்டு ஓடுற பார்த்த மனம் பல்துளக்க மனமில்லாத மனசும் அங்க ஓடுதுங்க. அறைக்கு வந்து வாசலில் அடிக்க வச்சா 6 மாசம் அடுப்புக்கு சோறுதாங்க. கவாத்த காட்ட பார்த்து புட்டா மாறு பொறுக்க படையெடுத்து போனதெல்லாம் இப்பயும் பசுமையா இருக்குதுங்க. குசினி பக்கம் இடமிருந்தா மலை போல் அடிக்க வச்சு ஏறி உட்கார்ந்து தட்டு நிறைய சாப்பாட்டை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டே தின்ன காலம் எங்க இனி வருமுங்க. பக்கத்து விட்டு குழம்பு வாங்கி சோத்து மேல ஊத்திக்கிட்டா சேக்காளி அம்மாவெல்லாம் நம்ம அம்மாவா தெரியவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வெயிலுனா பெட்ஷீட்டு கம்பளிகள்லாம் ஓட்டு மேல காய போட்டு மேலேயே படுத்துக்கிட்டு விளாண்டதெல்லாம் இனி எங்க வருமுங்க. காலையில 5 மணிக்கு அப்பா ரேடியோவை நோண்டி நோண்டி பாட்டு வச்சு எழுப்பினதெல்லாம் திரும்பி நமக்கு வருமாங்க. 7:30 மணி செய்தியில் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமின்னு கேட்டதெல்லாம் நெஞ்ச வந்து கிள்ளுதுங்க. மர்பிபிள்ஸ் ரேடியோவில் சவுண்டா வாசலில் வச்சுக்கிட்டு திரை இசை பாடலெல்லாம் 2 கூட ரசிச்சதெல்லாம் எங்க வரும். தாட்டு பூட்டு தொப்பில் பழம், உன்னிக்காய முள்ளிப்பழம், நாகுரிஞ்சா பழங்கள் எல்லாம் காட்டுக்குள்ள பறிச்சு வச்சு தின்னதெல்லாம் நெஞ்சிலேயே நிக்குதுங்க. சுடுதண்ணி கடந்து வச்சு அம்மா வந்து தேடுறத கோழி கொடாப்பு பின்ன ஒளிஞ்சு நின்று பார்த்ததெல்லாம் இப்ப எங்க இருந்து பாக்குறதுங்க. அழுக்கு துணி அள்ளிக்கிட்டு ஆத்துக்கு போய் அம்மா கூட ஆட்டம் போட்டு வீடு வந்து கறி குழம்பு தின்னதெல்லாம் இனி வருமா. ஸ்கூல் சாப்பாட்டு தட்டையெல்லாம் முதுகு பக்க சட்டைக்குள்ள வச்சுக்கிட்டு ஓட்டப்பந்தய போனதெல்லாம் இனி எங்க வருமுங்க. டக்கு வண்டி சத்தமெங்கு வாசல் பக்கம் வந்ததுன்னா ஓடி வந்து பார்த்ததெல்லாம் இனி எங்க வருமுங்க. தங்கச்சி சடங்குக்கு கூட்டம் கூட்டமா வந்து டீ பார்ட்டி லட்டு மிச்சர் தின்னு பந்தலில் ட்ரம்ஸ் மியூசிக் தலையாட்டி கேட்டதெல்லாம் இனிமேல் எங்க வருமுங்க. ஸ்கூல் லீவு விட்ட நாள்ல மாடு மேயிற சதம்புக்குள்ள ஓடையில நனைஞ்சு தொப்பையா ஆடினது எல்லாம் இப்பயும் வருதுங்க. தங்கச்சி ஃப்ரெண்டு மேல சுண்டக்காவலை அடிச்சதும் வாத்தியார்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் இப்பயும் மனசுல வலிக்குதுங்க. இத்தனையும் சொல்ல சொல்ல கண்களெல்லாம் கலங்குதுங்க. உங்களுக்கு கலங்குதுன்னா வால்பாறையை மறக்காதீங்க.